ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ பார்க்குறது ரோசிடா பிளான்ட். இந்த பூவை பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்கும். இதில் 3 கலர்ஸ் இருக்குது. ரெட் கலர், பிங்க் கலர், கோல்டன் எல்லோ. இந்த 3 கலருமே அசத்தலாக இருக்கும். இந்த பூவுடைய பேர் ரோசிடா பிளான்ட்டுன்னு சொல்லியிருக்கேன் இல்லையா. இதுக்கு இன்னொரு பேர் இருக்குது, ஃபர்ஸ்ட் லவ். சூப்பராக இருக்குது பாருங்கள் பேர். ரொம்ப வித்தியாசமாக இருக்கும் பூ பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். நம்ம மாடி தோட்டத்தில் ரொம்ப சுலபமாக வளர்க்கலாம். இந்த பூச்செடி உங்ககிட்ட இருக்கா? கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.